வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இப்போ வந்து நம்ம டியூக் 200 bs6க்கு வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது ஆயில் ஸ்டெய்னர் வாங்கிட்டேன், ஆயில் ஃபில்டரோட ஓரிங் வாங்கியிருக்கேன், அப்புறம் மோட்டோல் ஆயில் வாங்கியிருக்கேன். அடுத்து liqui moly இன்ஜின் ஆயில் ஃப்ளஷ் ஷூட்டர் வாங்கியிருக்கேன். இன்ஜின் ஆயில் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி விட்டு ஃப்ளஷ் ஷூட்டர் வந்து 15,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் தான் யூஸ் பண்ணணும், அடிக்கடியெலாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு தண்ணி யூஸ் பண்ணால் இன்ஜின் ரொம்ப போயிடும். என் பைக் பார்த்து 17,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன்னா 80 ml அப்படியே ஊற்றிடலாம். இது ரேட்டு 280 ரூபா வந்துச்சு. இது 80 ml அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு பைக்கு ஸ்டார்ட் பண்ணி ஐடியல் நோட்டில் விடணும், ஆக்சிலரேஷனே கொடுக்கக்கூடாது. 10 நிமிஷம் அப்புறம் இன்ஜின் ஹீட் ஆறுன அப்புறம் ஆயில் ட்ரைன் பண்ணால் போதும், அதுக்கு முன்னாடி அவசரப்பட வேண்டாம். வீடியோ எண்டில் எல்லா ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் லிஸ்ட்டும் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்ஜின் ஆயில் ட்ரைன் போல்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு 17-18 ஸ்பேனர் எடுத்துக்கோங்க. 18 தான் கரெக்டாக இருக்கும். 18 யூஸ் பண்ணி லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டைனர் இருக்கும், அதை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நோஸ் பிளேயர் ஒன்று வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸ்டைனர் ஒருனா தான் ஆயில் ஃபுல்லாகவே வெளில வரும். ஸ்டைனரும் ஒவ்வொரு சர்வீஸுக்கும் மாற்றிடணும், ஒவ்வொரு ஆயில் சேஞ்சுக்கும் ஸ்டைனர் மாற்றுறது நல்லது. நான் 10 minutes பைக்கை ஓட விட்டு அப்படியே உடனே கழட்டிட்டேன், அதான் சேஃபாக கழட்டுறேன், இல்லைன்னா கை வச்சு கழட்டிடலாம். ஹீட்டாக இல்லை, லைட்டாக ஹீட்டாக இருந்துச்சு இன்ஜின் ஆயில். ஸ்டைனர் எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமாகி போச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சேஃபாக எடுங்க, அதான் உடஞ்சிடாமல். ஆயில் நல்லா தான் இருக்குது, ரொம்ப டேமேஜ் ஆகலை. 4,000 கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன் மோட்டோல் ஆயில். இது நியூ ஆயில் ஸ்டெய்னரு, ஆயில் ட்ரைன் பண்ணுற இடத்துல வரும். ஸ்டெய்னர் கரெக்டாக ஃபிட் பண்ணிவிட்டு லாக் பண்ணிடுங்க. ட்ரைன் பண்ணால் நார்மல் டைட் வச்சாலே போதும், ஓவர் டைட் வச்சா உடஞ்சிரும். ஆயில் சர்வீஸ் பண்ணும்போது ஆயில் ஃபில்ட்ரு கண்டிப்பாக மாற்றிருங்க எப்போவுமே. ஆயில் ஃபில்டரோட ஓரிங் இதெல்லாம் மாற்றிருங்க. இப்போ ஆயில் ஃபில்ட்ரு தான் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து 8 போல்டு 8ஆம் நம்பர் வரும். ஆயில் ஃபில்ட்ரு வெளில எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகி போச்சு எனக்கு, வேறு வழி தெரில, அதனால் ஸ்க்ரூ வச்சு ஏற்றி நான் எடுத்துட்டேன். இது ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூவை ஏற்றிட்டேன், ஸ்க்ரூ ஏற்றி கட்டிங் பிளேட் வச்சு எடுத்துட்டேன். இது ட்ரை பண்ணி செட்டே ஆகலை, ஸ்க்ரூ போட்டாச்சு.
இந்த ஐடியா நல்லா தான் இருக்குது. இது நியூ ஓரிங்கு. ஓல்டு ஓரிங்கை தூரம் எடுத்துகிட்டு நியூ ஓரிங் மாற்றணும். நியூ ஓரிங் போட போகிறோம். நியூ ஓரிங் போட்டாச்சு. இப்போ நல்லா ஆயில் ஃபில்டரோட இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் ஃபில்டரில் கொஞ்சம் ஆயில் ஊற்றணும். எப்போவுமே கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதுக்கப்புறம் தான் மாட்டணும். நியூ ஃபில்ட்ரு. மோட்டோல் ஆயில் 20-50 யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நான் என் அப்பாச்சி 310க்கு யூஸ் பண்ணேன். 20-50 தான் மோட்டோல் ஆயில் யூஸ் பண்ணேன். 6000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். ஆயில் அப்படியே இருந்துச்சு, ரொம்ப டேமேஜே ஆகலை. நான் டியூக்குக்கு இதுவரை 4000 தான் ஓட்டியிருக்கேன். இந்த வரை 5000 வரை ஓட்டலாம், 8000 வரை கிளைம் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் மோட்டோல் ஆயில். நான் இயர்லி ஒன்ஸ் தான் சேஞ்ச் பண்ணுவேன். 5000 கிலோமீட்டர் தான் ஓட்டுவேன் 1 இயருக்கு. ரீசெண்டாக தான் ஸ்பார்க் ப்ளக்லாம் சேஞ்ச் பண்ணேன். மோட்டோல் ஆயில் அமேசானில் வாங்கினேன். கேஷ்பேக் ஒரு 100 ருபீஸ் கிடச்சிச்சு. மொத்தமே 1000 ருபீஸ் தான் வந்துச்சு. ஆஃபரில் எடுத்தேன். டியூக் இன்ஜின் ஆயில் வந்து 1250 ml 1400 ரூபா ஊற்றலாம். நான் 1350 எடுத்துக்கிட்டேன். டியூக் 200 bs6, அப்பாச்சி RR 310, அப்பாச்சி 200 இதெல்லாம் எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரீப்ளை பண்ணுறேன். இன்ஜின் ஆயில் 1350 ml யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அது லெவல் பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.